60 மில்லியன் ரூபாவுக்கும் பெறுமதியான உயர் ரக இலத்திரனியல் பொருட்களை கடத்த முயன்ற பயணி ஒருவரை பண்டார்நாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய சுங்காதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் 238 கையடக்க தொலைபேசிகள், லேப்டாப் கணனிகள் மற்றும் பிற இலத்திரனியல் பொருட்களை தாம் கொண்டு வந்த பொதியில் மறைத்து வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அபிசாவளியை சேர்ந்த 22 வயதான தொழிலதிபரான குறித்த நபர் இன்று அதிகாலை 5:30க்கு துபாயிலிருந்து நாட்டுக்கு வருகை தந்தமை குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்ட நபரிடம் இந்த சம்பவம் தொடர்பாக சுங்க அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். Oh, wow.